மாதாஜி அன்னைக்கு 14 போட சொன்னாங்க. அதான் கேட்டேன். இன்னும் முடியலைல. இல்ல மாதாஜி முடியல. அது அநேகமா நம்ம மண்டே முடிச்சிடலாம். ஓகே ஓகே மாதாஜி. இப்ப செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாதாஜி அன்னைக்கு 14 போட சொன்னாங்க. அதான் கேட்டேன். இன்னும் முடியலைல. இன்னும் முடியல. அது அநேகமா நம்ம மண்டே முடிச்சிடலாம். ஓகே ஓகே மாதாஜி. இப்ப செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாதாஜி அன்னைக்கு 14 போட சொன்னாங்க. அதான் கேட்டேன். இன்னும் முடியலைல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாம் தீபாவளி ப்ரிப்பரேஷன் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? பட்சணம் எல்லாம் பண்ணியாச்சா வீட்டுல எல்லாருமே? அதெல்லாம் செய்யல மாதாஜி. இல்ல மாதாஜி, எல்லாம் கடையில வாங்கிக்கிறோம். ஐயோ ஸ்வீட் மாத்திரம் பண்ணுவோம் மாதாஜி. கிருஷ்ணருக்காக மாத்திரம் ஸ்வீட் மாத்திரம் பண்ணுவோம் மாதாஜி. எதுவுமே வீட்டுல பண்ணுங்க மாதாஜி. நைவேத்தியம் பண்ணும்பொழுது ப்ளீஸ் ஸ்வீட் பண்ணி நைவேத்தியம் 2-3 ஸ்வீட் கொஞ்சம் கொஞ்சமா பண்ணி மாதாஜி கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் மாதாஜி. நான் 3 ஆமா பாலாக்காயின்னு சொல்லுவோம்ல மாதா, அது கெசகசா, அப்புறமா மாதாஜி விதையில ஒரு மைசூர் அப்படி 3 பண்ணி ஜாமுன் கொஞ்சம் கொஞ்சமா பண்ணி கிருஷ்ணருக்கு தீபாவளி அன்னைக்கு நைவேத்தியம் பண்றது மாதாஜி. காரமெல்லாம் பண்றது எல்லாம் முடியாது மாதாஜி. அதனால இதை மட்டும் பண்ணி வச்சிருவோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆண்டவனுக்கும் சொல்லங்காட்டி நம்மளுக்கு மனசார கொஞ்சமாவது நம்ம கையால செஞ்சு வைக்கணும் மாதாஜி. ஆக்சுவலி முன்னாடி எல்லாம் நான் எப்பவுமே கடையில வாங்கி எதுவுமே வச்சு படைக்கிறது கிடையாது. அது நான் பண்டிகைனாலும் முடியலன்னா வெறும் ஃப்ரூட்ஸை வச்சு படைச்சிடுவேன். நான் அந்த மாதிரி பண்ணிடுவேன். உடம்பு முடியல ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா ஒன்லி ஃப்ரூட்ஸ். ஏன் தெரியுமா? அது நான் இங்க கிருஷ்ண பக்தி இயக்கம் வந்தப்போ அதனுடைய காரணங்கள் மனசளவுல பிடிக்காது வெளியில வாங்கி படைக்கிறதுக்கு. அதனால நான் என்ன பண்ணுவேன், பண்ணவே மாட்டேன். ஆனா காரணம் என்னன்னாக்கா, ஸோ நம்ம பண்ணக்கூடிய இது எல்லாமே நம்முடைய பக்தி பாவம் அதுல எல்லாமே அந்த ஸ்வீட்ல போயிட்டு ஸ்வீட்ல இறங்கும். ஆக்சுவலி நம்ம எந்த பாவத்தை கொண்டு சமைக்கிறோம் இல்லையா, அந்த பாவம் அந்த உணவுல சேரும். அதை உண்பவர்களுமே அதாவது பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன் அது கண்டிப்பா நடக்கும். அதனாலதான் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரசாதத்தை ஷேர் பண்ணிக்கிறது இல்லையா. 6 டைப் ஆஃப் எக்ஸ்சேஞ்சஸ். என்னது? கிஃப்ட் கொடுக்கறது, கிஃப்ட் வாங்கிக்கிறது, அடுத்து பிரசாதத்தை விநியோகிக்கிறது, பிரசாதத்தை ஸ்வீகரிக்கிறது இல்லையா. நம்முடைய மனசுல இருக்கக்கூடியதை கான்பிடென்டா ஒருத்தர்கிட்ட தெரியப்படுத்துறது, அதே மாதிரி ஒருத்தவங்க நம்ம கிட்ட தெரியப்படுத்துறது. இப்படி 6 விதமான லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ் நம்ம நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல படிக்கிறோம் இல்லையா. 6 லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ். அதனால நம்ம எந்த பாவத்தை கொண்டு அந்த பக்ஷணத்தை பண்றோமோ அந்த பாவம் அந்த எதுல இப்ப நம்ம கோவமா சமைக்கும் பொழுது யார்கிட்டயோ சண்டை போட்டுட்டு சமைச்சோம்னா அந்த பாவம் எல்லாம் அந்த சமையல்ல கூட இருக்கு. அதை உண்டா இன்னும் நாம என்ன ஆகும், மறுபடியும் சண்டை போடுறோம். அதாவது எதுக்கு வெளியில சாப்பாடு வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க ஹோட்டல்லனாக்கா, அங்கே வேலை செய்யறவங்க எவ்வளவு மனசு வருத்தப்பட்டு செய்யறாங்களோ, இல்ல சண்டை சச்சரவுல செய்யறாங்களோ, நிம்மதியா வேலை செய்யறவங்க இப்ப காலையில வந்த உடனே ஹோட்டல்ல நல்லா வேலை செய்வாங்க இல்லையா. ஆனா அதே மத்தியானம் சாயங்காலம் ஆகும்பொழுது அவங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் இருக்கும் இல்லையா. அதனுடைய அந்த ஒரு பாவம் கூட அந்த உணவுல இறங்கும். அதனாலதான் நம்ம வி ஷுட் அவாய்ட் ஈட்டிங் அவுட் சைடுன்றதுக்கான காரணம் இதுதான். அதனாலதான் வெளியில நீங்க வாங்கி சாப்பிடுறத அவாய்ட் பண்றதுதான் ரொம்ப உசிதமான செயல். ஏன்னா அந்த பாவம் எல்லாம் நம்ம கிட்ட ஏற்கனவே நிறைய அழுக்கு நம்ம உள்ள இருக்கு. அதெல்லாம் கழுவுறதுக்கே நம்ம இவ்வளவு சாண்டிங் பண்றோம். அப்புறம் இன்னும் ஒரு பக்கம் நம்ம என்ன பண்றோம், அழுக்கெல்லாம் சேர்த்துக்கிட்டே வரோம். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும் நம்ம, அவ்வளவுதான். மற்றபடி வெளியில சாப்பிடக்கூடாதுன்றதுக்கான ரீசன் இதுதான். வாட் எவர் அவன் எந்த கோவத்தோட செஞ்சானோ எந்த பாவத்தோட செஞ்சானோ அந்த பாவம் எல்லாம் அந்த உணவுல இருக்கும், அதெல்லாம் நமக்கு வரும். ஸோ வில் பி என்ன வயிற்றுக்கு போறதோ அந்த பாவம் தான் நம்ம எக்ஸிபிட் பண்ணும். அதனால ஆன வரைக்கும் வெளியில அவாய்ட் பண்ணினா வீட்லயே ஒரு ரசம் ஜாதம் பண்ணா கூட போதும். அவ்வளவே அதுவே பகவானுக்கு நைவேத்தியமா பண்ணிட்டு சாப்பிடணும். நம்ம பக்ஷணமே பண்ணி நம்ம சாப்பிட முடியாது. ஏன்னா சில பேருக்கு உடல் உபாதைகள் இருக்கலாம், வயோதிகம், யாரும் செய்து கொடுக்க மாட்டாங்க. இப்ப எங்க அம்மாக்கெல்லாம் யாராவது செய்து கொடுத்தாதான் உண்டு. நீங்க எல்லாரும் சில பேர் அந்த ஏஜ்லயும் இருக்கீங்க இல்லையா. அதனால முடியற வரைக்கும் செய்யுங்க. முடியலன்னா ஒன்லி நார்மல் நைவேத்தியம் பண்ணி பகவானுக்கு சேவிச்சுக்கோங்க, அதே பெட்டர். ஓகே மாதாஜி, இஸ்கானுக்கு வந்ததுல இருந்து வெளியே எதுவுமே நான் வாங்க மாட்டேன் மாதாஜி. ஏதாவது 1-2 பதார்த்தம் பண்ணி பகவானே எனக்கு இவ்வளவுதான் முடியும், நீ ஏத்துக்கோப்பா அப்படின்னு கொடுத்துரு. அவ்வளவுதான் மாதாஜி. மனசார பகவான் நீங்க நல்லதனமா எதானாலும் நீட்டா செய்யணும் உங்களுக்காக அப்படின்னு எது செஞ்சாலுமே பகவானுக்கு செஞ்சா பிரார்த்தனை பண்ணிட்டு
கொண்டு போய் முதல்ல பகவானுக்கு வச்சுட்டு தான் மாதாஜி நான் மறு வேலையே பார்ப்பேன். எப்ப வேணாலும் அதே தான் மாதாஜி செய்வேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண ஒரு பிரபு சின்ன சின்ன தகவல் ஒண்ணு. சொல்லுங்க பிரபு. ஒருத்தர் வந்து 3 கோடி ரூபாய் செலவு பண்ணி வீடு கட்டுறாரு. வாஸ்துபடி எல்லாம் கட்டியிருக்காரு. எல்லாம் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரு. ஓகே. ஆனா அவரும் பக்தியில இருக்கிறவர் தான். ம் ஆனா ஒரு 3 மாசம் 4 மாசம் ஆக ஆக ம் அவர் இன்கன்வீனியன்ட் ஆகுது அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு. ஒண்ணுமே புரியல அவருக்கு என்ன செய்யணுமோ. என்ன இவ்வளவு எல்லாம் பண்ணிருக்கோம், நல்லா இருக்குது, எல்லா வாஸ்துபடி செஞ்சிருக்கிறோம், ஓகே. பூஜை எல்லாம் பண்ணிருக்கோம் அப்படின்னு அவரால ஒரு இன்கன்வீனியன்டா இருக்கு வீட்டுல. என்னன்னே தெரியல அப்படின்னு அது என்னன்னு நான் சொல்றேன் பாருங்க பிரபு. Whatever I experience. சொல்லி முடிச்சிடுறேன். ஓகே. அது இப்படி 6 மாசம் 8 மாசம் 1 மாசம் ஆகுது. நல்ல மழை காலம், ஆரம்பத்துல மழை காலம் அந்த ஏரியால. அதுக்கு பிறகு பார்த்தா சரி இந்த மாதிரி ஒரு குரு கிட்ட போய் கேட்குறாரு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எல்லாம் வாசப்படி சரி, நல்லா செக் பண்ணி சரி சரி உங்க வீட்டுல யாரு சமையல் பண்றது? ஓ சமையல்காரம்மா அப்படின்னு. சரி, அவங்களுக்கு வந்து நீங்க ஒன்றும் பண்ணாதீங்க, தனியா கூப்பிட்டு எப்படிமா இருக்கிறீங்க, உங்க வீடெல்லாம் எப்படி இருக்கு, என்ன மழை காலமா இருக்குது விசாரிங்க. அந்த அம்மாவுக்கு மழை காலத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தா அந்த அம்மாவுக்கு தேவையான செஞ்சு கொடுங்க, உங்களுக்கு சரியா போடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அந்த அம்மா கூப்பிட்டு கேட்டிருக்காரு அவர். சும்மா Okay. சாதாரண எப்படி இருக்கீங்க ஐயா, வீடு எல்லாம் ஒழுகுது ஐயா, பசங்க இருக்காங்க, நான் இங்க இருக்கிறேன், அதே கஷ்டமாகுது ஐயா எனக்கு, நான் என்ன செய்யறதே தெரியல, மழை பெஞ்சா உட்காரவே முடியாது, அது எடுத்து எடுத்து வைக்கணும் தனித்தனியா, அதான் கஷ்டமா இருக்குது மாதிரி ஐயா. இந்த அம்மா வந்து ஆரம்பத்துல இருந்து இதான் செஞ்சிருக்கிறாங்க, சமையல் பண்ணும் போதெல்லாம் இதுதான் வேதனை அந்த அம்மாவுக்கு. ஐயோ இது நல்லா இருக்கு, நம்ம வீட்டுல இந்த மாதிரி இருக்குது, என்ன பண்றாங்க பசங்க, இப்படியே. அது பிறகு அந்த அம்மாவுக்கு தேவையான உதவி அவங்க குரு சொன்ன பிறகு முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணியிருக்காரு, தண்ணி ஒழுவாது இருந்திருக்குது, அது பிறகு கண்ணி ஆகிடுது, நல்லா இருக்காங்க அது பிறகு. ஹரே கிருஷ்ணா. தட் இஸ் ரைட். பாவம் வந்து கண்டிப்பா இறங்கும். அதனால நம்ம செய்யக்கூடிய உணவு வந்து இறைவனுக்காக ஆனது. இதை உண்டு அனைவரும் நலம் பெற வேண்டும் அப்படிங்கிற அந்த பாவத்தை கொண்டு நம்ம செய்யணும். அப்ப அந்த அந்த பிரசாதமே வந்து மகிமை வாய்ந்தது. நம்ம சாதாரணமா ஒரு தயிர் சாதம் வச்சா கூட பகவான் ஏத்துக்கிறார். பகவான் எதுவுமே எனக்கு இதுவே வேணும், அவருக்கு எதுவுமே தேவையே கிடையாது நம்ம கிட்ட. எல்லாமே அவருடையதா இருக்கும் பொழுது அவர் நம்ம கிட்ட என்ன கேட்க போறார் இல்லையா? நாம தான் அதெல்லாம் கடனா வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்கோம், எப்ப அடைக்கணும்னே தெரியாது இல்லையா? சோ அந்த பாவம் வந்து ரொம்ப முக்கியம். அதான் அம்மா செய்த சமையல் சாப்பிட்றதுனால நம்ம ஏன் ரொம்ப புஷ்டியா இருக்கோம்னா, அம்மா பார்த்து பார்த்து செய்வா, என் பிள்ளைக்கு என் பொண்ணுக்கு இதெல்லாம் நல்லது நல்லதுன்னு பார்த்து அந்த மனசுல இருக்கும் இல்லையா? இப்ப நம்ம ஒரு அடி எக்ஸ்ட்ராவா வந்து ஐயோ இது பகவானுக்கு இதை வந்து பார்த்து பார்த்து செய்யணுமே, இதுல எந்த குறையும் வந்துடக்கூடாதுன்னு இன்னொரு எப்படி எக்ஸ்ட்ராவா பார்த்து நம்ம செய்ய ஆரம்பிக்கும் பொழுது, அதுல அக்கறையோட செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த பாவமும் வந்து அந்த வருது அதுல. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து வீட்டுல சமைச்சு சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. முடியலன்னாக்கா பெட்டர் விட்டுடணும், அதை விடுத்து நம்ம வெளியில வாங்க வேணாம். எங்க அம்மா கூட சொல்லுவாங்க, எனக்கு அதிர்ஷ்டம் பண்ண முடியல, அதிர்ஷ்டமே பண்ண முடியல எனக்கு. அதாவது இப்போ வந்து அம்மா செய்யறது கிடையாது, நோம்பெல்லாம் நோக்கிறதே கிடையாது, என்னால முடியல விட்டுட்டேன் அப்படின்ட்டாங்க. ஆனா அம்மா செஞ்சுட்டு இருக்கும்போது என்னால முடியல, அதனால ஏதாவது இந்த விற்கிறாங்க அதை வாங்கி வந்து வச்சுட்டு நான் படைச்சிட்டு போறேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன் அது மாதிரி செய்யவே செய்யாதம்மா, அது வந்து நல்லதே கிடையாது, பக்தி பாவம் அதுல இருக்காது. சாப்பிடறதுக்கும் ஆள் இல்ல, அது வாங்கினது வச்சு என்ன பிரயோஜனம்? ஆமா, அது கமர்ஷியலா பண்றதுல வந்து குவாலிட்டியும் இருக்காது. அவங்க எத்தனை பேர் வெறும் சாதம் பருப்பு வச்சா போதும், அது போதும், அவ்வளவுதான். கடவுள் வந்து நீங்க நம்ம எதை சாப்பிடுறோமோ எதை பண்றோமோ அது முதல்ல சமைச்சிட்டு சாமிக்கு பிடிச்சோம். கரெக்ட், தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஈவன் ஒரு பிஸ்கட் சாப்பிட்டா கூட காலையில சாமிக்கு ஒரு பிஸ்கட் கொடுத்துட்டு தான் சாப்பிடணும், அந்த மாதிரி பண்ணணும். இந்த ஒரு பழக்கம் வந்துச்சுனாக்கா சரியாயிடும். நம்ம என்ன பண்றோமோ அதை வந்து இறைவனுக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிடணும், அதுவே போதும். நீங்க தண்ணி குடிக்கிறீங்களா, முதல்ல அங்க எப்படியும் தண்ணி வைக்காம நம்ம வந்து நைவேத்தியம் பண்ண முடியாது இல்லையா? அச்சமனம் பண்ணணும், அதெல்லாம் இருக்கு. ஸோ அந்த ஒரு இதுல வந்து நம்ம இறைவனுக்கு வந்து ஒரு புஷ்பம், ஒரு இலை, துளசி இலை இல்லையா, ஒரு ஒரு பழம், ஒரு அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லு, இலையோ பூவோ, அதுக்கப்புறம் வந்து காய் மாதாஜி. கனி இல்லையா, அது ஃப்ரூட் ஏதாவது வச்சு வந்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிடுங்க போ. தட்ஸ் இட், ஃபைன். ரொம்ப சிம்பிளா ஆயிட்டோம் நம்ம இப்போ இல்லையா? டெய்லி நைவேத்தியம் பண்றதுனால நான் எனக்கு அதாவது எங்க வீட்டுல எங்க ரிலேஷன் யாரோ வந்து சொன்னாங்க, நீங்க டெய்லி நீங்க உங்க வீட்டுல பண்டிகை தான்ப்பா, நீங்க டெய்லி பகவானுக்கு நைவேத்தியம் பண்றீங்க அப்படின்னாங்க. கரெக்ட், அவருக்கு வச்சுட்டு சாப்பிட்றதா நம்மளுடைய இது
கத்துக்கின பிறகு நம்ம அதை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இப்பெல்லாம் பண்டிகை வந்தா நான் பெருசா ரொம்ப பெரிய பெரிய இதெல்லாம் சமைக்க மாட்டேன். நார்மலா என்ன சமையலோ அதுதான் இருக்கும். அந்த மாதிரி தான் சமைப்பேன். அந்த ஸ்பெசிபிக் பண்டிகைக்கு ஏதாவது செய்யணும்னா அது மட்டும் தான் செய்வேன். இல்லைன்னா யதார்த்தமா என்னைக்கும் செய்யக்கூடிய அந்த சமையல் தான். தட்ஸ் இட். நோ அதர் சமையல்ஸ் ஆக்சுவலி. ஓகே. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्त नमस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। சரி, நாம் இப்போ எஸ் 18வது அத்தியாயம் வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்களோ படிங்கோ. எல்லாரும் வாய்ப்பு எடுத்துட்டு படிங்கோ, எல்லாருக்கும் கொடுங்க. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதிகாரம் 18, தொடக்க பயணம். சுவாமி பக்தி வேதாந்தா அமெரிக்காவிற்கு வந்து நியூயார்க் லோயர் ஈஸ்ட் சைடில் உள்ள ஆர்கிடெக்ட் ஆன்மீக சுற்றுப்புறத்திற்கு விரைவாக சென்று இந்தியாவின் ஒரு பழங்கால முழுமையாக பாதுகாக்கப்பட்ட தெரு பகுதியை அப்படியே நிறுவினார். அவர் ஒரு கடை முகப்பை தனது ஆசிரமமாக அலங்கரித்து அதில் கிருஷ்ணரை வணங்கினார். பொறுமையுடனும் நகைச்சுவையுடனும் பாடுவதன் மூலமும் சமஸ்கிருத சொற்களை நாளுக்கு நாள் உச்சரிப்பதன் மூலமும் விளக்குவதன் மூலமும் கிழக்கு அமெரிக்காவின் சைக்கெடல் மனதை வெளிப்படுத்தும் மையத்தில் கிருஷ்ண உணர்வை நிலைநாட்டினார். லோயர் ஈஸ்ட் சைடில் கவனம் செலுத்த வெளிப்படுத்தும் மையத்தில் கிருஷ்ண உணர்வை நிலைநாட்டினார். லோயர் ஈஸ்ட் சைடில் கவனம் செலுத்த கருணை, பணிவு மற்றும் புத்திசாலித்தனம். ஆலன் கின்ஸ்பர்க் மேக்மில் பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அறிமுகத்திலிருந்து. பிரபுபாதாவின் புதிய சுற்றுப்புறமும் அருகிலுள்ள போவரியை போல பாழடைந்ததாக இல்லை. இருப்பினும் அது நிச்சயமாக வினோதமானது அல்ல. அவரது கடை முகப்புக்கு எதிரே வெய்ஸ்னர் பிரதர்ஸ் மற்றும் பேப்பர் நினைவு சின்னங்களில் இருந்த மங்கலான காட்சி ஜன்னல்களிலிருந்து கல்லறைகளின் வரிசை தெரிந்தது. வெய்ஸ்னர் பிரதர்ஸ் லாஞ்சியோனர் இருந்தது. சாமின் அருகில் ஏர் என்று குறிக்கப்பட்ட ஒரு பழங்கால 4 மாடி கட்டிடம், பின்னர் பென் ஐ ஹோரோவிட்ஸ் நினைவு சின்னங்கள், மேலும் கல்லறைகள், இறுதியாக ஸ்குவாட்சின் இறுதி சடங்கு இல்லம் இருந்தன. அடுத்து மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்து 43வது தொகுதியில் நடைபாதையில் ஒரு தேய்ந்த குயல்வாஸ் வெயில் நீண்டுள்ளது. புரோவென்சனோ லான்சர் இறுதிச் சடங்கில்லம், பின்னர் காஸ்மோஸ் பார்சல்கள் இறக்குமதியாளர்கள் மற்றும் வில்லேஜ் ஈஸ்ட் தியேட்டரின் முக்கிய கருப்பு வெள்ளை அடையாள பலகைக்கு மேலே சில தொகுதிகள் இருந்தன. ஒரு கட்டிடத்தின் மேலே, ஆனால் கடை முகப்பு இருக்கும் அவென்யூவின் அதே பக்கத்தில், புதிய நீலவண்ண பூச்சு மற்றும் மேலே தங்க நிற சிலுவையுடன் கூடிய பழைய 3 மாடி கட்டிடமான நேட்டிவிட்டி சர்ச் இருந்தது. பச்சை நிற தீ பாதுகாப்பு கோட்டால் மூடப்பட்டிருந்த 6 மாடி 26 2வது அவென்யூ அதன் முகத்தை 9 மாடிகளை கொண்ட பிரம்மாண்டமான நிக்கர்பாக்கர் தீயணைப்பு கிடங்கிற்கு எதிராக சாய்ந்திருந்தது. கிழக்கு மன்ஹாட்டனுக்கு 2வது அவென்யூ ஒரு முக்கிய போக்குவரத்து மையமாக இருந்தது. மேலும் ஹூஸ்டன் மற்றும் 2வது சந்திப்பில் உள்ள நிறுத்த விளக்கு பிரபுபாதாவின் பதவை தாண்டி டெலிவரி லாரிகள், டாக்ஸிகள் மற்றும் தனியார் ஆட்டோக்களின் ஓட்டத்தை செலுத்தியது. அதிகாலை முதல் இரவு வரை கார்கள் வேகமாக சென்று கொண்டிருந்தன.
அதைத் தொடர்ந்து பிரேக்குகளின் சத்தம், பம்பருக்கு காத்திருக்கும் போட்டி பதற்றம், வேகமான ஹாரன் சத்தம், பின்னர் கியர்கள் அழைத்தல், இயந்திரங்கள் சத்தமிடுதல் மற்றும் புத்துயிர் பெறுதல், மீண்டும் பெரிதாக்குதல் போக்குவரத்து கவனத்தை சிதறடிக்கும் அளவுக்கு அதிகமாக இருந்தது. 26 செகண்ட் அவென்யூவில் உண்மையில் 2 கடை முகப்புகள் இருந்தன. வடக்கே ஒன்று நாணயம் துவைக்கும் கடை, தெற்கே ஒன்று பரிசுக் கடையாக இருந்தது. ஆனால் இப்போது காலியாக இருந்தது. இரண்டிலும் குறுகிய நுழைவாயில்கள், பெரிய காட்சி ஜன்னல்கள் மற்றும் மந்தமான வண்ணப்பூச்சு இருந்தது. மேட்செல்ஸ் கிஃப்ட்ஸ் அடையாளத்தின் கீழ் 6 அடி சதுர அளவிலான ஒரு ஜன்னல் இருந்தது. அது சில வாரங்களுக்கு முன்பு 30கள் மற்றும் 40களின் திரைப்பட நட்சத்திரங்களின் புகைப்படங்களால் அலங்கரிக்கப்பட்ட தீப்பெட்டிகளை காட்டியது. மேட்செல்ஸ் கிஃப்ட்ஸ் என்ற அடையாளம் சமீபத்தில் இடம்பெயர்ந்த ஏக்கம் நிறைந்த பரிசு கடையின் எஞ்சியிருக்கும் ஒரே நினைவு சின்னமாகும். கடையின் ஜன்னலுக்கு கீழே நடைபாதையில் ஒரு ஜோடி இரும்பு கதவுகள் பாதாள அறை மற்றும் பாய்லர் அறைக்கு பல்கரிலை மறைத்தன. பரந்த நடைபாதை பல ஆண்டுகளுக்கு முன்பு வெவ்வேறு வடிவங்கள் மற்றும் அளவுகளில் பிரிவுகளாக அமைக்கப்பட்டிருந்தது. சில பகுதிகள் விரிசல் அல்லது குழிந்திருந்தன, மேலும் விரிசல்கள் மற்றும் பள்ளங்களில் சிறிய மின்னும் கண்ணாடி துண்டுகளுடன் கூடிய மெல்லிய தூசி குவிந்திருந்தது. ஒரு மந்தமான கருப்பு நெருப்பு ஹைட்ரன் கர்பில் நின்றது. 2 கடை முகப்புகளின் நுழைவாயில்களுக்கு இடையில் நடுவில் 26ஆம் எண்ணின் பிரதான நுழைவாயில் இருந்தது. இந்த கதவு அஞ்சல் பெட்டிகள் மற்றும் இன்டர்மார்க்கல் வரிசையாக இருந்த ஒரு பாய்லருக்குள் திறந்தது. பின்னர் பூட்டப்பட்ட உள்கதவு படிக்கட்டுகளுக்கு அல்லது முற்றத்திற்கு திரும்பவும் ஒரு மண்டபத்திற்குள் திறந்தது. பரிசுக்கடையின் ஜன்னல் இடப்புறத்தில் அதன் முன்கதவு இருந்தது. முழுநீள கண்ணாடி இருண்ட மரச்சட்டம் கதவு நீண்ட குறுகிய கடைமுகப்பில் திறந்தது. அது இப்போது முற்றிலும் வெறுமையாக இருந்தது. உள்ளே கதவின் வலதுபுறத்தில் காட்சி ஜன்னலுக்கு அடியில் நீண்டு கொண்டிருக்கும் ஒரு தளம் ஒரு இருக்கைக்கு சரியான உயரமாக இருந்தது. வெற்று அழுக்கு அறையின் தொலைவில் கம்பிகளால் மூடப்பட்ட 2 அழுக்கு பேன் ஜன்னல்கள் முற்றத்தில் திறக்கப்பட்டன. இடதுபுற ஜன்னலின் இடப்புறத்தில் ஒரு சிறிய மடு இருந்தது. மிகச்சிறிய கழிப்பறை அலமாரியின் வெளிப்புறத்தில் பொருத்தப்பட்டிருந்தது. அதன் கதவு கடையின் முன்பக்கத்தை நோக்கி இருந்தது. கடையின் இடது சுவரில் ஒரு கதவு முற்றத்திற்குள் செல்லும் ஒரு நடைபாதையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. முற்றம் காங்கிரீட் வடிவியல் பிரிவுகளால் செதுக்கப்பட்டிருந்தது. புதர் தோட்டங்கள் மற்றும் உயரமான மரங்களில் சூழப்பட்டிருந்தது. ஒரு சுற்றுலா மேசை, ஒரு சிமெண்ட் பறவை குளியல் தொட்டி மற்றும் ஒரு கம்பத்தில் ஒரு பறவை இல்லம் இருந்தது. மேலும் முற்றத்தின் மையத்தில் 2 புதர் தோட்டங்கள் இருந்தன. முற்றம் வடக்கு மற்றும் தெற்காக உயரமான சுவர்களாலும் முன்முற்றம் பின் 2 குடியிருப்புகளாலும் எல்லையாக இருந்தது. மேலே உள்ள வானத்தின் திட்டு நிவாரணம் அளித்தது. 26 செகண்ட் அவென்யூவின் பின்புற கட்டிடத்திலிருந்து முற்றத்தை பார்த்தபடி பிரபுபாதாவின் 2வது மாடி அபார்ட்மெண்ட் இருந்தது. அங்கு அவர் இப்போது வசித்து வேலை செய்து வழிபடுபவர் தனது போவரி நண்பர்களின் உதவியுடன் செய்து தனது புதிய வீட்டில் குடியேறினார். பின்பு அறையில் அவரது அலுவலகத்தில் அவர் ஒரு சுவரில் யானை அச்சட்ட உலோக சூட்கேஸையும் வைத்திருந்தார். அவர் தனது தட்டச்சு பொறியை மேசையிலும் அவரது காகிதங்கள் மற்றும் புத்தகங்களை இருபுறமும் வைத்திருந்தார். இது அவரது பணிப்பகுதியாக மாறியது. அவரது கையெழுத்து பிரதிகள் காவி துணியில் தொங்கவிடப்பட்டன. ஸ்ரீமத் பாகவதங்களின் சரக்குகள் மற்றும் அவரது மேசைக்கு எதிரே உள்ள அலமாரியில் அவர் வைத்திருந்த சில தனிப்பட்ட விளைவுகள். அவர் அமர்ந்திருக்கும் இடத்திற்கு மேலே உள்ள சுவரில் கிருஷ்ணரின் இந்திய நாட்காட்டி அச்சனை தொங்கவிட்டார். கிருஷ்ணர் ஒரு இளைஞனாக ஒரு பசுவை தன் பின்னால் நெருங்கி புல்லாங்குழலை வாசித்துக் கொண்டிருந்தார். பகவான் கிருஷ்ணர் பூமியின் மீது நின்று கொண்டிருந்தார்.
அது அவரது கால்களுக்கு கீழே ஒரு சிறிய மலையின் உச்சியைப் போல் வளைந்தது. கிழக்கு சுவரில் 2 ஜன்னல்கள் இருந்தன. மேலும் நெருப்பு மங்கிய ஊடுருவி மங்கிய காலை சூரிய ஒளி தரையில் விழுந்தது. விழுந்தது. அடுத்த அறை காலியாக இருந்தது. ஆனால் ஒரு ஆடம்பரமான காஃபி டேபிள் மட்டுமே இருந்தது. அது பிரபுபாதாவின் பலிபீடமாக மாறியது. இங்கே அவர் பகவான் சைத்தன்யர் மற்றும் அவரது கூட்டாளிகளின் பிரேம் செய்யப்பட்ட படத்தை வைத்தார். சுவரில் 4 கைகள் கொண்ட பகவான் விஷ்ணு மற்றும் அனந்தசேஷர் தெய்வீக பாம்பு கொண்ட இந்திய நாட்காட்டி அச்சை தொங்கவிட்டார். மேலும் போவரி மாடியில் இருந்ததைப் போலவே அவர் ஒரு துணி கயிற்றை அமைத்தார். 2 அறைகளும் புதிதாக வர்ணம் பூசப்பட்டிருந்தன. தரைகள் சுத்தமான மரத்தால் ஆன பார்கெட் வேலைப்பாடுகளால் ஆனவை. குளியலறை சுத்தமாகவும் சேவை செய்யக்கூடியதாகவும் இருந்தது. குறுகிய அலங்காரம் செய்யப்பட்ட சமையலறையும் அப்படித்தான். பிரபுபாதா சில சமயங்களில் சமையலறை ஜன்னலுக்கு அருகில் நின்று முற்றத்தின் சுவருக்கு அப்பால் பார்ப்பார். அடுத்த மாத வாடகையை செலுத்தும் வாய்ப்பு இல்லாமல் அவர் இங்கு குடிபெயர்ந்தார். காரல், மைக், கரோல், ஜேம்ஸ், பில் மற்றும் பலர் அவரை இங்கு வர ஊக்குவித்திருந்தாலும் அவர்களில் சிலர் இப்போது அவரை தொடர்ந்து சந்திப்பது சற்று சிரமமாக இருந்தது. ஆனால் அவர்கள் அனைவரும் அவருக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்து புதியவர்கள் அவருக்கு உதவ இங்கு வருவார்கள் என்று நம்பினர். இந்த இடம் இதுவரை இல்லாத அளவுக்கு சிறந்தது என்று அவர்கள் உணர்ந்தார்கள். மேலும் அவர் இங்கு மிகவும் வசதியாக தெரிந்தார். பாரடாக்ஸில் சுவாமிஜியின் புதிய முகவரியை பற்றி பில் பரப்புவார். லோயர் ஈஸ்ட் சைடு நியூயார்க்கை போலவே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இந்த பேராகிராஃப்ல நம்ம என்ன படிக்கிறோம்னா, அவர் வந்து போவரிலிருந்து கிளம்பின பிறகு இல்லையா, ஸோ யார் வீட்டில் இருந்தார்? ஆக்சுவலி டேவிட் வீட்டில் தானே இருந்தார். ஆனால் அவருடைய மனைவி வந்து அவங்களுக்கு ஒத்து வரலை. அதன் பிறகு வந்து அவங்க அங்கிருந்து அவர் கிளம்பணுன்றத வந்து நினைக்கும் பொழுது வேறு ஒரு புதிய வீட்டுக்கு வந்து அவரை வந்து இங்க குடிபுகிறதுக்கான அந்த ஏற்பாடுகள், அதனுடைய அதாவது மெயின்டெனன்ஸ் எல்லாமே இந்த 4 பேர்கள் 5 பேர்கள் இங்க கடைசியில சொல்லியிருக்காங்க இல்லையா, அவங்களே வந்து அதை வந்து கார்ல், மைக், கரோல், ஜேம்ஸ், பில் மற்றும் இவங்க எல்லாருமே வந்து அதை வந்து ஷேர் பண்ணி செய்துக்கணுன்றது வந்து போன அத்தியாயத்திலே நம்ம படித்தோம் இல்லையா. ஸோ அந்த ஒரு நிலையில வந்து தான் இங்க வந்து நம்ம இந்த புது வீடு எப்படி, எந்த பழைய வீட்டுல இருந்து இந்த புதிய வீடு எப்படி கடந்து வரும், அந்த சந்திப்புகள் எல்லாம் எப்படி இருக்கு, அந்த ரோடுல போகக்கூடிய வாகனங்கள், இப்படி எப்பவுமே பிஸியா இருக்கக்கூடிய ஒரு சாலை அப்படிங்கிற ஒரு அறிமுக தொகுப்பு வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ பிரபுபாதர் வந்து அப்படிப்பட்ட ஒரு இடத்துல 26th அவென்யூ அப்படிங்கிற இடத்துல வந்து 2nd ஃப்ளோர்ல வந்து அவர் 2வது மாடி அபார்ட்மெண்ட் இருந்தது. அந்த இடத்துல வந்து ஒர்க் பண்றாரு. அங்கே அவர் வந்து அவருடைய இருப்பிடமும் அதுதான். அவர் அங்கேதான் வேலை செய்வார். அப்படின்னா அவர் வேலை என்ன செய்யறார்? புத்தகங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை, பாகவதம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இல்லையா எழுதிட்டு இருக்காரு. பாகவதம் எஸ்பெஷலி. அதுக்கப்புறம் அவருடைய வர்ஷிப் கூட அங்கதான். அதாவது அதையே ஒரு கோவிலாகவே இந்த இடத்துல வந்து எடுத்துட்டு வரும்பொழுது அவர் எப்படியெல்லாம் அந்த இடத்துல அந்த ரூமை வந்து அவர் எப்படி மாத்தி அமைச்சுக்கிறாருன்றத பார்க்கணும் இல்லையா. அங்க ஒரு டேபிள் இருந்தா அழகான ஆடம்பரமான ஒரு காஃபி டேபிளை வந்து அதை வந்து ஒரு உபயோகப்படுத்திக்கிறார். அங்கே சைத்தன்ய மகாபிரபு அதெல்லாமே வந்து அந்த பஞ்சதத்துவ மந்திரம் இல்லையா. ஸோ அதாவது அது பிரபுபாதரின் பலிபீடமாக மாறியது. அங்கே அவர் பகவான் சைத்தன்யர் மற்றும் அவரது கூட்டாளிகள், அதாவது பஞ்சதத்துவ மந்திரம், பஞ்சதத்துவ அதாவது 5 பேர் இருக்கக்கூடியது இல்லையா. ஸோ அதாவது பிரபுபாதர், நித்யானந்த பிரபு, அடுத்து வந்து அத்வைதாச்சாரியார், அடுத்து வந்து கதாதர, அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீனிவாசாச்சாரியா, இங்க இல்லையா. இப்படி எல்லாம் வச்சு கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாடு பின்னாடி இருந்து அதோட வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் ரொம்ப அதாவது தரை மேல நின்று இருக்கிற மாதிரி, இப்படி எக்ஸாக்ட்லி என்னன்னா உட்கார்ந்து எழுந்தா கூட எப்படி ஒரு கவிதை எழுத முடியுமோ அந்த மாதிரி ஒவ்வொரு இன்ச்சாவுமே அவருடைய செயல்பாடுகளை வந்து இந்த ஒரு பேராகிராஃப்ல எல்லாமே நாம படிக்க புரிஞ்சுக்கணும். அங்கேயே அவர் வந்து சிறிய ஒரு சமையல் அறை, அங்கேயே நெய்வேத்தியம் பண்றது, நின்றுண்டே வந்து பார்க்கக்கூடியது, இது எல்லாமே வந்து ரொம்ப அழகா அந்த ஜன்னல் வழியா வந்து மங்கிய காலை சூரிய ஒளி தரையில் வந்து விழுந்தது எல்லாமே இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்த மாசம் வந்து வாடகை கொடுக்குற அளவுக்கு வந்து பணம் இல்ல அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தாலும் கூட அவர் அங்கே குடிபெயர்ந்தார். யாருடைய அட்வைஸ்னால? காரல், மைக்கு, கரோல், ஜேம்ஸ் இவங்களுடைய அட்வைஸ்னால. ஸோ மேலும் அவர்கள் சிலர் அந்த இடத்துல வரணும்னாலும் புதிதாக வரக்கூடிய நபர்கள் இனிமே வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை வந்து இவங்களுக்கு இருந்தது என்று இந்த இடத்துல வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த இடம் இதுவரை இல்லாத அளவுக்கு சிறந்தது என்று அவர்கள் உணர்ந்தார்கள். ஏன்னா முன்னாடி அவர் இருந்த போவரி ரொம்பவுமே மோசமானதாக இருந்தது இல்லையா? ஆனா இங்க அப்படி கிடையாது. அட்லீஸ்ட் கொஞ்சம் டீசெண்டா ஒரு நிலையில வந்து இருக்கு. இங்க மேலும் அவர் இன்னும் வசதியாக தெரிந்தார். அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தார். அதை விட இது கொஞ்சம் தேவலை. பாரடாக்ஸில் சுவாமிஜியின் புதிய முகவரை பற்றி பில் அங்க வந்து இவர் மூடு நம்ம கூட வந்து யாராவது இந்த கடை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கடை வந்து பக்கத்து தெருவில் மூவ் ஆயிருக்கு அப்படின்னு ஒரு நோட்டீஸ் போடுவாங்க இல்லையா? புதிய இடத்துக்கு வந்து மாற்றம் அடைந்திருக்குன்னு. அந்த மாதிரி வந்து பிரபுபாதர் அந்த போவரில் இருந்த அவர் இங்க வந்து இங்க போயிருக்கார் அப்படிங்கிறது வந்து இன்ஃபர்மேஷன் வந்து அந்த இடத்துல போவரியாட்ட போடுறார். ஏன்னா அங்க அவரை தேடிட்டு வரவங்க அந்த இடத்துக்கு வருவாங்க இல்லையா? அதுக்காக வந்து அந்த ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. எஸ், அடுத்து இவங்க வாசிங்க, யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க வாசிங்கோ. யாரும் வாசிக்கிறீங்களா? லோயர் ஈஸ்ட் சைடு நியூயார்க்கை போலவே மாற்றத்திற்கும் மனித துன்பத்திற்கும் ஒரு வரலாற்றை கொண்டுள்ளது. எஸ், வாசிங்க. வருகைக்கு 300 ஆண்டுகளுக்கு முன்பு அது பீட்டர் ஸ்ட்ரூவேஸ்டண்டின் தோட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. டாம்கின்ஸ் சதுக்க பூங்காவின் இன்றைய அடையாளமானது. அப்போது ஸ்ட்ரூவேஸ்டண்டின் சதுப்பு நிலம் என்று அழைக்கப்படும் உப்பு சதுப்பு நிலமாக இருந்தது. ஜரீஷ் உருளைக்கிழங்கு பஞ்சத்தால் ஆயிரக்கணக்கான ஜரீஷ் குடியேறிகள் ஐரிஷ் குடியேறிகள் வந்து குடியேறிய போது 1840களில் லோயர் ஈஸ்ட் சைட் முதலில் ஒரு சேரியாக மாறியது. 2 தசாப்தங்களுக்கு பிறகு அடுத்த குடியேறியவர்களுக்கு ஜெர்மானியர்களுக்கு ஜரீஷ் மக்கள் அமெரிக்கர்களின் பிம்பமாக மாறினர். அவர்கள் படிப்படியாக எண்ணிக்கையில் வளர்ந்து நியூயார்க்கில் நகரத்தின் மிகப்பெரிய குடியேறி குழுவாக மாறினர். அடுத்து கிழக்கு ஐரோப்பிய யூதர்கள், போலந்து மற்றும் உக்ரைனியர்கள் வந்தனர். மேலும் 1900 வாக்கில் லோயர் ஈஸ்ட் சைட் உலகின் மிகவும் அடர்த்தியான யூத கெட்டோவாக மாறியது. ஆனால் அடுத்த தலைமுறைகளில் யூதர்கள் புறநகர் பகுதிகளுக்கு சென்று பொருளாதார முன்னேற்றம் அடைந்ததால் கெட்டோ உடைந்து போக தொடங்கியது. அடுத்து பூவேற்றோ ரிக்கர்கள் 1950களில் லட்சக்கணக்கானோர் தங்கள் தீவு வறுமையிலிருந்து குடிபெயர்ந்தனர் அல்லது கிழக்கு ஹார்லேஸ் இருந்து குடிபெயர்ந்தனர். அவர்களும் அடுத்து வந்த ஹார்லம் மற்றும் பெட்ஃபோர்ட் சைட்டை சேர்ந்த நீக்ரோகள், போலந்து மற்றும் உக்ரைனியர்களின் சேர்ந்து 1960களில் லோயர் ஈஸ்ட் சைட் சேரிகளை உருவாக்கிய 2 சதுர மைல் குடியிருப்புகள் மற்றும் நெரிசலான தெருக்களில் குடியேறி புதிய குழுக்களாக இருந்தனர். பின்னர் பிரபுபாதாவின் வருகைக்கு சில ஆண்டுகளுக்கு முன்புதான் லோயர் ஈஸ்ட் பக்கத்தில் ஒரு வித்தியாசமான குடிசைவாசி தோன்றினார். இந்த நிகழ்வு குறித்து பல சமூகவியல் மற்றும் கலாச்சார பகுப்பாய்வுகள் இருந்த போதிலும் அவை ஏன் திடீரென்று வந்தன? ஒரு பெரிய பறவை கூட்டம் கீழே பாய்வது போல, அல்லது ஒரு பெரிய உள்ளுணர்வு இடம்பெயர்வில் விலங்குகள் போலவோ சில ஆண்டுகளுக்கு பிறகு அவை ஏன் மறைந்து விட்டன என்பது இறுதியில் விவரிக்க முடியாததாகவே உள்ளது. முதலில் புதியவர்கள் பெரும்பாலும் இளம் கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள் மற்றும் அறிவுஜீவிகள் பிரபுபாதாவின் போவரி நாட்களில் ஹிப்
கூட்டத்தைப் போலவே இருந்தனர். பின்னர் இளம் நடுத்தர வர்க்கத்தினர் பள்ளியை விட்டு வெளியேறினர். அருகிலுள்ள கிரீன்விச் கிராமத்தை விட வாழ்க்கை இடம் அதிகமாக இருந்தாலும் வாடகைகள் குறைவாக இருந்தாலும் அவர்கள் இங்கு லோயர் ஈஸ்ட் சைடில் குவிந்தனர். இது வாடகை முகவரியின் மொழியில் கிழக்கு கிராமம் என்று அறியப்பட்டது. பலர் வாழ இடம் கிடைக்காமல் வந்து குடியிருப்புகளின் மண்டபங்களில் முகாமிட்டனர். மலிவான வாடகை மற்றும் போஹேமிய சுதந்திரத்தின் வாக்குறுதியால் ஈர்க்கப்பட்டு இந்த இளம் நடுத்தர வர்க்கத்தினர் விரைவில் ஊடகங்களில் ஹிப்பிகள் என்று அறியப்படும் நாடு தழுவிய இளைஞர் இயக்கத்தின் முன்னோடிகள். அமெரிக்காவின் பொருள் முதல்வாதத்தின் நல்ல வாழ்க்கைக்கு எதிராக வாழும் போராட்டத்தில் லோயர் ஈஸ்ட் சைட் சேரிகளுக்கு அலைந்தனர். உள்ளுணர்வு அழைப்பிற்கு பதிலளிப்பது போல இளம் டீனேஜ் ஓடிப்போனவர்கள் வயதான ஹிப்பிகளுடன் சேர்ந்தனர். ஓடிப்போனவர்களை தொடர்ந்து காவல்துறை ஆலோசகர்கள், சமூக மற்றும் நல பணியாளர்கள், இளைஞர் விடுதிகள் மற்றும் போதைப்பொருள் ஆலோசனை மையங்கள் வந்தன. செயின்ட் மார்க்ஸ் பிளேஸில் ஒரு புதிய ஹிப் வணிகம் உருவானது. தலைக்கவச கடைகள், சுவரொட்டி கடைகள், பதிவு கடைகள், கலைக்கூடங்கள் மற்றும் புத்தக கடைகள், சிகரெட் காகிதங்கள் முதல் இடுப்பு ஆடைகள் மற்றும் சைகேடெலிக் விளக்குகள் வரை அனைத்தும் கொண்டு சென்றனர். தங்கள் முன்னோர்களைப் போலவே இதுதான் சரியான இடம் என்று முழு நம்பிக்கையுடன் ஹிப்பிகள் லோயர் ஈஸ்டிற்கும் பயணம் செய்தனர். மற்றொரு யூகத்தின் ஐரோப்பிய குடியேறிகளுக்கு நியூயார்க் துறைமுகம் செல்வம் மற்றும் வாய்ப்புகளின் நிலத்திற்கான நுழைவாயிலாக இருந்தது. ஏனெனில் அவர்கள் நீண்ட காலமாக மன்ஹாட்டனின் வானலைகள் மற்றும் சுதந்திர தேவி சிலை மீது தங்கள் கண்கள் வைத்தனர். இப்போது 1966ஆம் ஆண்டில் அமெரிக்க இளைஞர்கள் தங்கள் சொந்த நம்பிக்கைகளுடன் நியூயார்க் நகரத்திற்கு திரண்டு வந்து தங்கள் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட மாய நிலமான லோயர் ஈஸ்ட் சைட் சேரிகளின் பார்வையை விருந்துண்டனர். ஒரு புறம் ஹிப்பிகளும் மறுபுறம் புவேட்டோ ரிக்கன்கள், போலந்துகள் மற்றும் உக்ரேனிகள் இருந்த ஒரு சங்கடமான சகவாழ்வு. அது நிறுவப்பட்ட இனு குழுக்கள் புதியவர்களை வெறுத்தனர். அவர்கள் உண்மையில் சேரிகள் வாழ வேண்டியதில்லை, அதே சமயம் அவர்களே அப்படித்தான் வாழ்ந்தார்கள். உண்மையில் பல இளம் புதியவர்கள் நடுத்தர வர்க்க அமெரிக்கர்களாக தங்களை நிலைநிறுத்திக் கொள்ள பல தலைமுறைகளை போராடி புலம்பெயர்ந்த குடும்பங்களை சேர்ந்தவர்கள். ஆயினும் கூட லோயர் ஈஸ்ட் சைட் இளைஞர்கள் இடம் பெயர்வு புவேட்டோ ரீக்கன்கள் அல்லது போலந்துகள் அல்லது உக்ரேனிகள் குடியேற்ற போலவே உண்மையானது. இருப்பினும் நோக்கங்கள் முற்றிலும் வேறுபட்டவை. ஹிப்பிகள் தங்கள் பெற்றோரின் புறநகர் பொருள் முதல்வாதத்திலிருந்து, தொலைக்காட்சி மற்றும் விளம்பரங்களின் முட்டாள்தனமான மகிழ்ச்சியிலிருந்தும், நடுத்தர வர்க்க அமெரிக்காவின் நிலையற்ற இலக்குகளிலிருந்தும் விலகினர். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மதகுருமார்கள், பொது தலைவர்கள் மற்றும் ஊடகங்களால் அவர்கள் ஏமாற்றமடைந்தனர். வியட்நாமில் அமெரிக்க கொள்கைகளில் அதிருப்தி அடைந்தனர். மேலும் அமெரிக்காவை ஒரு கொடூரமான சுயநலமான சுரண்டல் ராட்சசராக அம்பலப்படுத்திய தீவிர அரசியல் சித்தாந்தங்களால் ஈர்க்கப்பட்டனர். அவர் இப்போது சீர்திருத்தம் செய்ய வேண்டும் அல்லது இறக்க வேண்டும். மேலும் அவர்கள் உண்மையான அன்பு, உண்மையான அமைதி, உண்மையான இருப்பு மற்றும் உண்மையான ஆன்மீகம் நனவை தேடிக்கொண்டிருந்தனர். ஸ்ரீ பிரபுபாதா 26 செகண்ட் அவென்யூவிற்கு வந்து கோடையில் 60களில் மாபெரும் இளைஞர் கிளர்ச்சியின் முதல் முன்னணி ஏற்கனவே லோயர் ஈஸ்ட் சைடில் நுழைந்திருந்தது. இங்கே அவர்கள் சுதந்திரமாக இருந்தனர். எளிய வறுமையில் வாழவும், கலை, இசை, போதைப்பொருள் மற்றும் பாலியல் மூலம் தங்களை வெளிப்படுத்தவும் சுதந்திரமாக இருந்தனர். பேச்சு ஆன்மீக தேடலை பற்றியது. LSD மற்றும் கஞ்சா ஆகிய திறவுகோல்களாக இருந்தனர். அவை புதிய விழிப்புணர்வை திறந்தனர். கிழக்கு கலாச்சாரங்கள் மற்றும் கிழக்கு மதங்கள் மற்றும் கருத்துகள்
பிரபலமாக இருந்தனர். போதைப் பொருள், யோகா, சகோதர தத்துவம் அல்லது சுதந்திரமாக இருப்பதன் மூலம் எப்படியோ அவர்கள் ஞானத்தை அடைவார்கள். ஒவ்வொருவருக்கும் சிறந்த மனதை வைத்திருக்க வேண்டும் மற்றும் நேரடி அனுபவம் மற்றும் போதைப் பொருள் விரிவாக்கப்பட்ட நனவின் மூலம் தனது சொந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட வாசிப்புகளுடன் கலந்ததன் மூலம் தனது சொந்த அண்ட தத்துவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அவர்களின் வாழ்க்கை இலட்சியமற்றதாக தோன்றினால் குறைந்தபட்சம் அவர்கள் ஒரு அர்த்தமற்ற விளையாட்டில் இருந்து வெளியேற்றியிருப்பார்கள். அங்கு வீரர் தனது ஆன்மாவை பொருட்களாக விற்று இந்த வழியில் ஏற்கனவே அழுகிய ஒரு அமைப்பை ஆதரிக்கிறார். 1966ஆம் ஆண்டில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் லோயர் ஈஸ்ட் சைடின் தெருக்களில் நடந்து கொண்டிருந்தனர். வெறுமனே குடிபோதையில் அல்லது பைத்தியக்காரத்தனமாக அல்ல. அவர்கள் பெரும்பாலும் இருந்த போதிலும், ஆனால் வாழ்க்கையின் இறுதி பதில்களை தேடி ஸ்தாபனம் மற்றும் மில்லியன் கணக்கான நேரான அமெரிக்கர்கள் பின்பற்றும் அன்றாட வாழ்க்கையில் முற்றிலும் புறக்கணித்து அமெரிக்காவின் வளமான நிலம் இவ்வளவு அதிருப்தியாக அடைந்த இனப்பெருக்கம் செய்ய மகா பிரபுபாதாவை ஆச்சரியப்படுத்தியது. நிச்சயம் அமெரிக்க வாழ்வின் அடையாளமான பொருள் நல்வாழ்வு மக்களை மகிழ்ச்சி அடைய செய்ய முடியாது என்பது இது மேலும் நிரூபித்தது. உடனடி சமூக, அரசியல், பொருளாதார மற்றும் கலாச்சார காரணங்களின் அடிப்படையில் பிரபுபாதா தன்னை சுற்றியுள்ள மகிழ்ச்சியின்மை காணவில்லை. குடிசை பகுதி நிலைமைகளோ அல்லது இளைஞர் கிளர்ச்சிகளோ மிக முக்கியமான யதார்த்தங்கள் அல்ல. இவை அனைத்தும் கிருஷ்ண உணர்வு மற்றும் தீர்வு காணக்கூடிய உலகளாவிய மகிழ்ச்சி அறிகுறிகள் மற்றும் அவர் அனைவரின் துயரங்களையும் அனுதாபம் தெரிவித்தார், ஆனால் உலகளவில் தீர்வை கண்டார். கீழ்கிழக்கு பகுதிக்கு செல்வதற்கு முன்பு பிரபுபாதா அமெரிக்காவில் இளைஞர் இயக்கத்தை பற்றி ஆய்வு செய்யவில்லை. இவ்வளவு இளைஞர்களுக்கிடையே இங்கு வருவதற்கு அவர் ஒருபோதும் குறிப்பிட்ட திட்டங்களை கூட செய்யவில்லை. ஆனால் கல்கத்தாவிலிருந்து 10 மாதங்களில் சூழ்நிலைகள் கட்டாயத்தில் அல்லது அவர் புரிந்து கொண்டபடி கிருஷ்ணரின் விருப்பத்தால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அவர் நகர்த்தப்பட்டார். அவரது ஆன்மீக குருவின் உத்தரவின் பேரில் அவர் அமெரிக்காவிற்கு வந்தார். மேலும் கிருஷ்ணரின் விருப்பத்திற்கு பேரில் அவர் கிழக்கு பகுதி வந்தார். இங்கு அவரது பணி போவேரி அல்லது மேல்நகரம் அல்லது இந்தியாவில் இருந்ததை போன்றது. அவர் தனது ஆன்மீக குருவின் வரிசையிலும் வேத கண்ணோட்டத்திலும் நிலைநிறுத்தப்பட்டார். 1960களில் தீவிர மாற்றங்களால் பாதிக்கப்பட போவதில்லை. இப்போதும் அமெரிக்க கலாச்சார சூழ்நிலையில் ஏற்பட்ட சில மாற்றங்களால் இந்த இளைஞர்கள் அவருக்கு அதிக வரவேற்பை பெற்றவர்களாக நிரூபிக்கப்பட்டால் அது வரவேற்கத்தக்கதாக இருக்கும். அதுவும் கிருஷ்ணரின் விருப்பத்தினாலேயே நடக்கும். உண்மையில் மில்லியனியத்தின் அச்சுறுத்தின் செல்வாக்கின் காரணமாக இது வரலாற்று ரீதியாக ஆன்மீக சாகுபடி மிக மோசமான காலமாகும். ஹிப்பி புரட்சி அல்லது இல்லை. மேலும் ஸ்ரீல பிரபுபாதர் வேத கலாச்சாரத்தை முந்தைய எந்த ஆன்மீக குருவையும் விட அந்நியமான இடத்திற்கு மாற்ற முயன்றனர். எனவே அவர் தனது பணி மிகவும் கடினமாக இருக்கும் என்று எதிர்பார்த்தார். இருப்பினும் பொதுவாக இந்த மோசமான யுகத்தில் பிரபுபாதர் கிழக்கு பகுதியில் வருவதற்கு சற்று முன்பு கலியுக கலாச்சாரத்திற்கு எதிரான அதிருப்தி மற்றும் கிளர்ச்சியின் நடுக்கங்கள் அமெரிக்க சமூகத்தின் அதிர்வுற தொடங்கினர். இளைஞர்கள் அலைகளை சாதாரண வாழ்க்கைக்கு அப்பாற்பட்ட ஒன்றை தேடி, மாற்று வழிகளை தேடி, ஆன்மீக நிலையை தேடி நியூயார்க்கின் கீழ்கிழக்கு பகுதியில் தெருக்களில் அனுப்பினார். இந்த இளைஞர்கள் தங்கள் ஒரே மாதிரியான பொருள் முதல்வாத பின்னணியில் இருந்து உடைந்து இப்போது நியூயார்க்கின் கீழ்கிழக்கு பகுதியில் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளார். தற்செயலாக அல்லது விருப்பப்படி அல்லது விதியால் சுவாமியின் கீர்த்தனை மற்றும் ஆன்மீக வழிகாட்டுதலின் கடைமுன் பிரசாதங்களுக்கான சபையாக மாறியவர்கள். சுவாமியின் வருகை கவனிக்கப்படாமல் போனது. துணி துவைக்கும் கடையில் அருகில் புதியதாக யாரோ ஒருவர் பரிசு கடையை எடுத்திருப்பதாக அக்கம்பத்தினர் கூறினர். ஜன்னலில் இப்போது ஒரு விசித்திரமான படம் இருந்தது, ஆனால் அது என்ன செய்வது என்று யாருக்கும் தெரியவில்லை.
சில வழிப்போக்கர்கள் பகவத்கீதை வகுப்புகளை அறிவிக்கும் ஒரு காகித துண்டு ஜன்னலில் ஒட்டப்பட்டிருப்பதை கவனித்தனர். சிலர் அதை படிக்க நின்றார்கள். ஆனால் அதை என்ன செய்வதென்று யாருக்கும் தெரியவில்லை. பகவத்கீதை என்றால் என்னவென்று அவர்களுக்கு தெரியவில்லை. அப்படி செய்த சிலர் ஒருவேளை யோகா புத்தகக்கடை அல்லது ஏதாவது இருக்கலாம் என்று நினைத்தார்கள். அக்கம் பக்கத்தில் உள்ள புவேட்டோரிக்கர்கள் ஹார்வி கோகனின் ஓவியத்தை ஜன்னலில் பார்த்துவிட்டு வெறுமையாக நடந்து செல்வார்கள். பக்கத்து வீட்டு மொபைல் பெட்ரோல் நிலையத்தின் மேலாளருக்கு யார் உள்ளே வந்தார்கள் என்பது பற்றி எந்த வித்தியாசமும் இல்லை. தெருவின் குறுக்கே கல்லறை விற்பனையாளர்களும் அண்டர்டேக்கர்களும் கவலைப்படவில்லை. கடந்து சென்ற எண்ணற்ற கார்கள் மற்றும் லாரிகள் ஓட்டுநர்களுக்கு சுவாமிஜியின் இடம் கூட இல்லை. ஆனால் அந்த ஓவியத்தில் ஆர்வமுள்ள இளைஞர்கள் சுற்றிலும் இருந்தனர். அவர்கள் ஜன்னலுக்கு சென்று அந்த சிறிய காகிதத்தை படித்தனர். அவர்கள் சிலருக்கு பகவத்கீதையை பற்றி தெரியும். இருப்பினும் பகவான் சைத்தன்யர் மற்றும் நடன கலைஞர்கள் ஓவியம் பொருந்தவில்லை. சிலர் சுவாமி பக்தி வேதாந்தரின் வகுப்புகளில் கலந்து கொண்டு காட்சியாக பார்ப்பார்கள் என்று நினைத்தார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இந்த இவ்வளோ பெரிய இந்த தொகுப்பு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல அவர் வந்து அந்த இடத்துக்கு மாற்றத்தை, அதாவது மாறி அந்த வீட்டுக்கு வந்தார். மேலும் அவர் ரீச் ஆன அந்த இடம் வந்து எப்படியெல்லாம் இருந்தது, அந்த சூழ்நிலை, என்விரான்மெண்ட் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த முதல் 4-5 பேராகிராஃப்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, எப்படி வந்து ஐரிஷ் பீப்புள், அதாவது ஐரிஷ் நாட்டை சேர்ந்தவர்கள் மற்றும் வந்து உக்ரைனியர்கள், இவங்க எல்லாருமே யூதர்கள் இல்லையா, ஐரோப்பிய யூதர்கள், போலந்துலேருந்து இவங்க எல்லாருமே வந்து அங்க வந்து தங்குறாங்க. இந்த புறநகர்னாக்கா, இந்த புறநகர்ன்றது என்ன சொல்லுவாங்க, அர்பன் சொல்லுவோமா, அர்பன் கிடையாது, ரூரல் அப்படின்னு சொல்லுவாங்க. புறநகர்னா ரூரல் ஏரியா. எப்படி இந்த வில்லேஜ் டவுனுக்கு டவுனுக்கும் சிட்டிக்கு நடுவுல ஒரு இடம் இருக்கும் பாருங்க, அதுதான் ரூரல் ஏரியான்னு சொல்லுவாங்க. ஆனா அது சிட்டிலையுமே சேராது, அதே மாதிரி வந்து டவுன்லயுமே சேராது. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து இவங்க வந்து அமர்றாங்க. அது ஒரு ஷேரியாக மாறியது. அப்படின்னா இந்த இது சொல்லுவாங்க, ஹிப்பீஸ் எல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள் இல்லையா. ஸோ ஸ்லம் ஏரியா இன் ஜென்ரலாக சொல்லணும்னாக்கா, ஸ்லம் ஏரியாவா வந்து அந்த இடத்துல வந்து நிறைய பேர் வந்து குடிபெயர்க்கிறார்கள். வெவ்வேறு கலாச்சாரங்கள், அவங்களுடைய செயல்படும் திறமை, இதெல்லாமே வந்து, அதாவது போதைக்கு அடிமையாகிறது, அதாவது ஃப்ரீ செக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிலை, யார் வேணாலும் லிவிங் ரிலேஷன்ஷிப், இந்த மாதிரியான நிலைகள் தான் மேற்கத்திய நாடுகள் எல்லாமே இதுதான். தெர் இஸ் நோ பவுண்டரி இல்லையா. ஸோ யாரை எப்படி யார் திருமணம் பண்ணிப்பாங்க, எப்போ அவங்க டைவர்ஸ் பண்ணுவாங்க, யார் இன்னொரு தடவை போய் இன்னொரு திருமணம் பண்ணிப்பாங்க, இப்பயுமே அந்த மாதிரி கலாச்சாரம் அங்கே உண்டு இல்லையா. ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட், ஃபர்ஸ்ட் ஒய்ஃப், அவங்களுடைய பிள்ளை. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த கலாச்சாரம் வந்து அது ஒரு பெரிய தவறாகவே அவங்க எண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம கலாச்சாரம் அப்படி கிடையாது இல்லையா. நம்முடைய கலாச்சாரம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படிங்கிற அந்த கலாச்சாரத்தோட தான் வாழ்கின்றோம். சரி சார், எல்லாத்துக்குமே ஒரு காரணங்கள் உண்டு இல்லையா. அந்த காரணங்கள் வந்து நம்முடைய ஒழுக்கம் இல்லையா, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய வந்து நாம் எப்படி எடுத்துட்டு போகணும், நாம யாருன்றதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா. மேலும் நம்ம பகவத்கீதை என்னன்னு தெரியாம கூட வாழ்ந்திருக்கோம். ஆனா தட் இஸ் த ஹையஸ்ட். அந்த இது வந்து பாத்தீங்கன்னா, பகவத்கீதை வந்து ஒரு மேன்மையான ஒரு அதாவது ஏன்னா அது பகவானால பேசப்பட்டது அப்படிங்கிற ஒரு அந்த பேசிக் கருத்து வந்து நம்மளுடைய ரத்தத்திலேயே ஊறி போன ஒன்று. ஆனா அங்க இருக்கிறவங்களுக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது, பகவத்கீதைனா என்ன அப்படிங்கிறது தெரியாது இல்லையா. மேலும் இங்க பிரபுபாதரை பத்தி வந்து யாருக்கும் தெரியாது. ஸோ பின்னர் பிரபுபாதன் வருகைக்கு சில ஆண்டுகளுக்கு முன்புதான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நிகழ்ந்ததாக இந்த இடத்துல சொல்லப்பட்டது. ஈஸ்ட், கிழக்கு, அதாவது கீழ், லோ ஈஸ்ட், அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நடுத்தர வர்க்கத்தினர் இந்த மாதிரி வந்து அவங்களுடைய வாழ்க்கை தரங்களை எல்லாம் உயர்த்துகிறதற்கு, அவர்கள் அன்றாட வாழ்க்கை நிலை எப்படிப்பட்டது அப்படிங்கிற ஒரு நிலை எல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. விரைவில் ஊடகங்களில் ஹிப்பிக்கள் என்று அறியப்படும் நாடு தழுவிய இளைஞர் இயக்கம், ஹிப்பீஸ்னாக்க அதாவது யூத் இருக்காங்க இல்லையா. இப்போ நம்ம கூட YMCA அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது வந்து இட் இஸ் அ வெரி குவாலிஃபைடு இது. ஏன்னா அவங்க வந்து ஸ்போர்ட்ஸ் இதெல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, YMCA இதெல்லாமே வந்து. ஆனா அது போல அங்க வந்து என்ன மாதிரினாக்கா, இந்த மாதிரி கீழான நிலையில இருக்கக்கூடியவங்க எல்லாமே ஒரு ஆர்கனைசேஷன் இல்லையா. அதுதான் அவங்களுக்கு தான் ஹிப்பீஸ் அப்படின்ட்டு. உள்ளுணர்வு அழைப்பதற்கு பதில் அளிப்பது போல, உள்ளுணர்வு என்பது நம்ம மனசு இல்லையா, அதுக்கு நம்ம உள்ளுக்குள்ள வந்து சமாதானம் படுத்திக்குவோம், இல்லை இப்படி போகணும்னு நினைப்போம் இல்லையா. அது போல இளம் டீனேஜ்
இல்லையா? அவங்க வந்து வயதான ஹிப்பிகளுடன் சேர்ந்து, ஏன்னா அவங்களுடைய அவங்க கிட்ட இருந்து இவங்களும் கத்துக்கிறாங்க இல்லையா? ஸோ கஞ்சா, போதைப் பொருள் இது எல்லாமே வந்து ஒரு சகஜமான ஒரு வாழ்க்கை முறையாக அந்த பிஸியான ஒரு இடமா அது அமைந்திருக்கிறதா வந்து முன்னாடி போவரில டிஃபரெண்டா இருந்தாரு பிரபுபாதர். ஆனா இந்த இடத்துல வந்து எல்லாமே ஒரு கலப்படமான ஒரு இது. ஸோ அவங்களுக்கே உரித்தான அந்த ஏரியா வந்து ஆக்கிபை பண்றது இல்லையா? அங்க ஒரு அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா அப்ப வியட்நாம் வார் இருந்தது இல்லையா? அமெரிக்கா எங்கேயுமே இந்த ப்ராப்ளம்ஸ் அப்பத்துல இருந்தே இருந்திருக்கு. பிரபுபாதர் இருந்தப்பவே இருந்திருக்கு பாருங்க இல்லையா? ஹிப்பிகள் தங்கள் பெற்றோரின் புறநகர் பொருள், அதாவது தொலைக்காட்சி மற்றும் விளம்பரங்கள், முட்டாள்தனமான, அதாவது பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில இப்படிதான் வாழணும்ன்ற விதிவிலக்கு கிடையாது. அமெரிக்கால எப்படி கல்ச்சர்னாக்கா ஒரு வயதுக்கு மேல வந்து பெற்றோர்களோடயே இருக்க மாட்டாங்க அவங்க இல்லையா? they have to take care of themselves. மேலும் அங்க என்ன கலாச்சாரம், ஒரு டாக்டருக்கு என்ன சேலரியோ ஈவன் ஒரு எலக்ட்ரிஷியன் கூட அதே மாதிரி வேஜஸ், சமமான ஒரு வேஜஸ் தான் இல்லையா? ஸோ அந்த வேறுபாடெல்லாம் கிடையாது. அந்த ஒரு நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அதனாலதான் எல்லாருமே வந்து ஸோ அதிகப்படியான ஆப்புலண்டா இருக்கிறது. ஸோ நம்ம இங்கெல்லாம் அப்படி கிடையாது. இந்த வேலைக்கு இவ்வளவுதான் கூலி அப்படிங்கறது வந்து நிர்ணயிச்சு நம்ம வந்து எடுத்துக்கிறோம் இல்லையா? டாக்டருக்கு கொடுக்க வேண்டிய வேல்யூ வேற, வக்கீலுக்கு கொடுக்க வேண்டிய வேலை அந்த மாதிரி வந்து இருக்கு. அதே ஒரு தொழிலாளிக்கு கொடுக்க வேண்டிய ஊதியம் என்னன்றது நம்ம இந்த நடுத்தர பிலோ, அதாவது பாத்தீங்கன்னா லேபர் கிளாஸ், அதுக்கு அடுத்து வந்து மிடில் கிளாஸ், அப்பர் மிடில் கிளாஸ் இல்லையா? அடுத்து லோயர் மிடில் கிளாஸ், இந்த மாதிரி வந்து ரிச் எஃப்ளியன்ட் அப்படி. இப்ப நம்ம இந்த பொண்ணு பாக்குறதும் பையன் பாக்குறதுல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க போடுவோம் we are belong to rich family, we belong to upper middle class family, we belong to middle class family அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலா நம்ம வந்து போடுறோம் இல்லையா? இது எல்லாமே வருமானத்தினுடைய அடிப்படையில தான். ஸோ இங்க பிரபுபாதா வந்து இந்த 26 செகண்ட் அவென்யூ வந்து கோடையில 60களில் அவர் வந்து 60s தான் அங்க வந்தார் இல்லையா? ஸோ அதாவது இளைஞர்கள் கிளர்ச்சி அப்படின்னா அந்த என்ன சொல்லுவாங்க, கிளர்ச்சிக்கு என்ன சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல வந்து, கிளர்ச்சி அப்படின்னா ஒரு ரெவல்யூஷன் வருமா கிளர்ச்சின்னா? ஸோ இளைஞர் கிளர்ச்சியின் முதல் முன்னணி ஏற்கனவே கிளர்ச்சி என்பது எந்தூசியாசம் வராது, ஏன்னா அது வந்து ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி. ஸோ தெரியல அது ப்ரொட்டஸ்டன், அதுதான் சொன்னேன். ஒரு ரெவல்யூஷனா அவங்க வந்து பண்றது, எதிர்ப்பு எதிர்த்து போராடுறது இந்த மாதிரி ஒரு நிலை இல்லையா? சோ ரொம்ப வறுமை, அதாவது ஒரு இடத்துல நம்ம வந்து வறுமையிலே இருப்பாங்க. ஆனா இவங்க இந்த மாதிரி எல்லாம் போராடிட்டு இருந்தாலும் அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து மிக மோசமான செயல்கள். இங்க பாருங்க, எல்எஸ்டி, கஞ்சா இல்லையா? இது எல்லாமே இந்த ஒரு நிலையில இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய அவங்க கூட வந்து they have a inclination towards என்னது, யோகா, ஒரு குருவை தேடணும், இந்த இந்த இதெல்லாமே வந்து they are having that inclination. அந்த சமர்ப்பணம் வந்து அவங்க கிட்ட இருந்தது. அவங்களுக்கு வழி நடத்துபவர்கள் தான் சரியா இருக்கல. 1966ஆம் ஆண்டில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் லோயர் ஈஸ்ட் சைடின் தெருக்களில் நடந்து கொண்டிருந்தார்கள். ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, நம்ம யாத்திரை மாதிரி. யாத்திரைன்னா புனித யாத்திரை கிடையாது. ஸோ ரிபெல்லிங் இல்லையா? எதிர்த்து போராடக்கூடிய அந்த யாத்திரைகள் வெறுமனே குடிபோதையில் அல்லது பைத்தியக்காரத்தனமான, அதுவும் அவங்க வந்து அவங்க கிட்ட வந்து ஒரு நாணயமான, அதாவது என்ன சொல்லுவாங்க, தேர் நாட் த 4 ரெகுலேஷன்ஸ் எல்லாம் எதுவுமே அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம சாஸ்திர விதிகள் படியோடைய அவங்களுடைய குவாலிட்டிஸே கிடையாது, அதுக்கு எதிர்மறையான குவாலிட்டிஸ் இப்படிதான் இருந்தது. அமெரிக்காவே பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த நாட்டில் வந்து ரொம்பவுமே வந்து மோசமான ஒரு கலாச்சாரம். அடுத்த நாடுகள் எங்கேயுமே வந்து அமெரிக்காவை புகழவே மாட்டாங்க. நம்மன்ட்டே கிடையாது, லீவ் அபவுட் இந்தியா. எல்லா நாடுகள்லுமே அமெரிக்காவை பத்தி நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை வளத்தை வந்து அவங்க வந்து மேன்மைப்படுத்த அடுத்த நாடுகளோட சண்டை, அந்த உள்நாட்டு போர்ல எல்லாம் தலையிடுறது, இதெல்லாம் வந்து ஒரு வளர்ந்து, அதாவது அவங்க ஆல்ரெடி டெவலப்டு கண்ட்ரின்றதுனால ரொம்ப ஒரு ஆதிக்கத்தை வந்து வச்சிருந்தாங்க. ஆனா அவங்களுடைய நாட்டிலேயே பாத்தீங்கன்னாக்கா இப்போ குழந்தைங்களை வந்து பாதுகாப்பு என்பது பாத்தீங்கன்னாக்கா எப்ப வேணாலும் ஸ்கூல்ல வந்து ஷூட்டிங் இல்லையா? அதாவது கன் ஷூட் வந்து நடக்கும். ஸோ அதனால ரொம்பவுமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோட தான் வந்து அவங்கள வந்து அனுப்புவாங்க. நிறைய செக்யூரிட்டி செக், ஸ்கூலுக்கு வந்து போறதே நிறைய செக்யூரிட்டி செக் இருக்கக்கூடிய நாடு எதுன்னா அமெரிக்கா தான். ஏன்னா தே ஹேவ் லைசன்சிங் வந்து இருக்கு, ஃப்ரீ லைசன்சிங் வச்சிருக்காங்க. அதனால யாரை எங்க யார் சுடுவாங்கன்னே தெரியாது, அந்த மாதிரி ஒரு இது. ஸோ மேலும் வந்து இந்த கிழக்கு பகுதிக்கு செல்வதற்கு முன்பு பிரபுபாதா அமெரிக்காவில் இளைஞர் இயக்கத்தை பற்றி ஆய்வு செய்யவில்லை. அதாவது அந்த யூத் ஆர்கனைசேஷனை பத்தி அவர் வந்து எதுவுமே அலசி ஆராயல.
இவ்வளவு இளைஞர்களுக்கு இங்க வருவதற்கு அவர் ஒருபோதும் குறிப்பிட்ட திட்டங்களை கூட செய்யல. எதுவுமே அவர் பிளான் பண்ணி ஜஸ்ட் அவருடைய குரு சொன்னார் என்றதுக்காக, எப்படி கல்கத்தாவில் வந்து ஒரு 10 மாதங்கள் இருந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அவர் வந்து செல்ல வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் தள்ளப்பட்டதோ, அது போலதான் வந்து குருநாதருடைய கட்டளை ஏற்று அவர் வந்து அமெரிக்காவுக்கு புறப்பட்டார், அங்க வந்தார், அவ்வளவுதான். சோ அவருடைய முழு நம்பிக்கையுமே வந்து இறைவன் மீதும் குருவின் மீது தான். அது ஒன்றே மூலதனமாக தான் அவர் அந்த இடத்துக்கு வந்தார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா இந்த பேராகிராஃப்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ணரின் விருப்பத்தால், இஃப் கிருஷ்ணாஸ் வில் அதுதான்னாக்கா அது நம்ம செய்தாகும் இல்லையா. ஓரிடத்தில் இன்னொரு இடத்திற்கு அவர் நகர்த்தப்பட்டார். இப்ப போவரில இருந்து இங்க வர்றது அந்த இடத்துக்கு வந்ததுமே இறைவனுடைய அவருடைய இதுதான், விருப்பம் தான். பிரபுபாதருடைய விருப்பம் எதுவுமே கிடையாதுங்க. அவர் ஏன்னா அவர் டோட்டலி சரண்டர் டு த சுப்ரீம் இல்லையா. பகவானிடத்துல அவர் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார். அதனால குருவினுடைய உத்தரவு பேர்ல அமெரிக்கா போனார். போவரில் இருந்து இங்க வந்தது என்னுடைய விருப்பம், கிருஷ்ணருடைய விருப்பம் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. அமெரிக்க கலாச்சார சூழலில் ஏற்பட்ட சில மாற்றங்களை நாமெல்லாம் இந்த இடத்துல இருந்தா என்ன ஆயிடுவோம், ஓடி போயிடுவோம் இல்லையா. நம்ம ஒரு சில விஷயங்களே நம்மளால ஏத்துக்க முடியாது. ஸோ நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபேமிலியில இருந்துட்டு இல்லையா, நல்லா ஹெல்த்தின்னா இந்த இடத்துல எதை சொல்றேன்னாக்கா பழக்க வழக்கங்கள்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்துட்டு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை வந்து நம்ம அதை பார்க்க போனோம்னா அடுத்த நாள் அங்கே போகவே வேணாம்னு நம்ம நினைக்க ஆரம்பிக்கும். அதுதான் நம்முடைய சகிப்புத்தன்மையினுடைய லெவல். ஆனா இங்க பிரபுபாதருடைய சகிப்புத்தன்மையை தான் நம்ம பார்க்கணும். இதுல இருந்து இத்தனை எழுதியிருக்காங்கன்னா இது எதுக்கு எழுதியிருக்காங்க இந்த ஸ்டோரி, இதெல்லாம் அவசியமே இல்லை. ஐரிஷ் கண்ட்ரில இருந்து வந்தா என்ன, போலந்துல இருந்து வந்தா என்ன, யூரோப்ல இருந்து வந்தா என்ன, இதெல்லாம் தேவையே இல்லைல்ல. ஆனா இதெல்லாம் எதுக்கு எழுதியிருக்காங்க, இத்தனை பேருமே அந்த இடத்துல வந்து வெவ்வேறு விதமான கலாச்சாரங்கள், அவங்களுடைய செயல்படும் விதம், அவங்களுடைய குவாலிட்டிஸ் இல்லையா. ஒரு புறம் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது, ஒரு புறம் வந்து தேவையற்ற செயல்களில் ஈடுபடுறது. அந்த என்விரான்மெண்டே வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் நாட் அ ஹெல்தி என்விரான்மெண்ட் இல்லையா. அப்படிப்பட்ட சூழ்நிலையை கூட வந்து பிரபுபாதர் வந்து அவருடைய அவருக்கு அங்க இருக்கணும்ன்ற விருப்பமே கிடையாது. ஆனா குரு சொன்ன ஒரே ஒரு வாக்கியத்திற்காக அந்த இடத்துக்கு போனார், கட்டளைக்காக அங்க சென்றார் அப்படிங்கிற அந்த கருத்தை வந்து நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஸோ கலி வந்து இந்த மில்லியனம்னாக்கா இந்த யுகம் இல்லையா, மில்லியனத்துல ஒரு அச்சுறுத்தும் செல்வாக்கின் காரணமாக எந்த இடத்துல வந்து இந்த அதிகமான ஆப்புலன்ஸ் இருக்கோ இல்லையா, அதிகமான வைபவங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல கீழான செயல்களுமே கண்டிப்பாக இருக்கும். எங்க செல்வாக்கு அதிகமாகிறதோ அந்த இடத்துல இழிவான செயல்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும். இது வரலாற்று. நம்ம எவ்வளவு சிம்பிளான வாழ்க்கையை எடுத்துட்டு போகிறோமோ அவ்வளவுமே நாம வந்து தூய்மையாக இருக்கக்கூடிய பிராப்தத்தை பெறுவோம். தூய்மைன்னா மன தூய்மை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அதுக்கப்புறம் தான் வாக்கு தூய்மை, உடல், இது எல்லாமே வந்து இல்லையா, பியூரிட்டி எல்லாமே அப்புறமா தான் மெயின்டைன் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மனமே வந்து அழுக்கோடு இருந்தா நம்ம டெமான்ஸ்ட்ரேட் பண்ணக்கூடிய விதம் கூட வந்து எல்லாமே அழுக்காதான் அமையும். இது வரலாற்று ரீதியாக ஆன்மீக சாகுபடிக்கு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் கல்டிவேஷன், சாகுபடி என்னாக்கா பயிர் செய்யறோம் இல்லையா, அது மாதிரி இருந்து சாகுபடி என்னும் பொழுது நம்ம வந்து நம்முடைய ஆன்மீகத்தை வளர்க்கறது. ஓகே, மிக மோசமான காலமாகும் இப்பி புரட்சி அல்லது இல்லை. மேலும் சில பிரபுபாதர் வேத கலாச்சாரத்தை முந்தைய அந்த ஆன்மீக குருவை விட அந்நியமான இடத்திற்கு மாற்ற முயன்றார். எனவே அவர் தனது பணி மிகவும் கடினமாக இருக்கும் என்று எதிர்பார்த்தார். இருப்பினும் பொதுவாக இந்த மோசமான யுகத்தில், அதாவது கலியுகத்தில், பிரபுபாதர் கீழ்கிழக்கு பகுதியில் வருவதற்கு சற்று முன்பு கலியுக கலாச்சாரத்துக்கு எதிரான அதிருப்தி மற்றும் கிளர்ச்சியின் நடுக்கங்கள் அமெரிக்க சமூகம் அதிர்வுற தொடங்கின. ஓகே, அங்க ரொம்பவே வேரூன்றி இருக்கக்கூடிய நிலைகள் இது. இதெல்லாம் ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய நிலை. அது இளைஞர்கள் அலைகளை சாதாரண வாழ்க்கைக்கு அப்பாற்பட்ட ஒன்றை தேடி, மாற்று வழிகளை தேடி, ஆன்மீக நிறைவை தேடி நியூயார்க்கின் கீழ்கிழக்கு பகுதியில் தெருக்களில் அலைய அனுப்பினர். இந்த இளைஞர்கள் தங்கள் ஒரே மாதிரியான பொருள் முதல்வாத பின்னணியிலிருந்து உடைந்து இப்பொழுது நியூயார்க்கின் கீழ்கிழக்கு பகுதியில் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளனர். தற்செயலாக அல்லது விருப்பப்படி அல்லது விதியால் சுவாமியின் கீர்த்தனை மற்றும் ஆன்மீக வழிகாட்டின் கடை முன் பிரசாதங்களுக்கான சபையாக மாறியவர்கள். அதாவது இவ்வாறு வந்து அவங்க வந்து இளைஞர்கள் எப்படிலாம் இருந்திருக்காங்க, எப்படி வந்து இந்த இடத்துல வந்து சேர்ந்தாங்கன்றதுதான் இந்த இடத்துல வந்து சொல்லப்படும். அவங்களுடைய முன்னாடி இருந்த செயல்பாடுகள், இப்போ பிரபுபாதர் அங்க எழுதப்பட்டிருக்கக்கூடிய இங்க வந்து பிரசாதம் மற்றும் வந்து இங்க பகவத்கீதை சொல்லி தரப்படும், பாகவதம் சொல்லி தரப்படும், இதெல்லாமே வந்து போட்டிருந்ததால பக்தி, இதை பத்தி எல்லாம் போட்டது ஒரு டிஃப்ரெண்ட் சேஞ்சா இருக்கிறத பார்த்து
அவங்க இப்படி இருந்தவங்க இப்படிப்பட்ட நிலைக்கு வந்து வரத்துக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்து சபையாக மாறியவர்கள் இல்லையா, ஒரு சொசைட்டியாக அவங்க வராங்க. சுவாமியின் வருகை கவனிக்கப்படாமல் போனது ஆரம்ப கட்டத்துல எல்லாமே இல்லையா. அவர் என்ன பண்ணார், அவருடைய வீட்டுக்குள்ள அவர் வந்து துணி துவைக்கும் கடைக்கு அருகில், அதாவது வாஷிங் பண்ணக்கூடியது இல்லையா, அருகில் புதிதாக யாரோ ஒருவர் பரிசு கடை, மேட்ச்லெஸ் கிஃப்ட்ஸ். நம்ம இஸ்கான்ல போனீங்கன்னாக்கா ஒரு ஒரு ஸ்டோரே பாத்தீங்கன்னாக்கா மேட்ச்லெஸ் கிஃப்ட்ஸ்ன்னு போட்டிருக்கோம். அது இந்த வார்த்தையை வச்சுதான் அவர் எழுதியிருந்தார். அப்படின்னா அவங்க வந்து பௌதிக தளத்துல சொன்ன அங்க இருக்கக்கூடிய கிஃப்ட்ஸ் வந்து எங்கேயுமே கிடைக்காது அப்படிங்கிற ஒரு நிலையில வச்சிருக்கக்கூடிய அந்த கடை பேர் தான் வந்து மேட்ச்லெஸ் கிஃப்ட்ஸ். ஆனா நம்ம ஆன்மீகத்துக்குள்ள வரும்பொழுது அங்க கிடைக்கக்கூடிய பிரபுபாதருடைய புஸ்தகங்கள் எல்லாமே இல்லையா, அங்க இருக்கக்கூடிய கிஃப்ட்ஸ் வந்து பிரபஞ்சத்துல எங்கேயுமே கிடைக்காது. நமக்கு பக்தி இந்த அவருடைய புஸ்தகங்கள் எல்லாமே நமக்கு பக்தியை வழங்குகிறது. அவருடைய எழுத்துக்கள் வந்து நம்மள வந்து பக்குவத்தை கொடுக்கிறது, பக்தியை பயிற்சி செய்யறதுக்கு உதவுகிறது இல்லையா. ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இதெல்லாம் செய்யறதுக்கு வந்து நமக்கு உதவுகிறது. ஸோ அதனால்தான் அதை வந்து மேட்ச்லெஸ் கிஃப்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. எதோடுமே நம்ம கம்பேர் பண்ண முடியாது. பௌதிகத்தோட ஆன்மீகத்தை கம்பேர் பண்ணும்பொழுது ஆன்மீகம் வந்து கிடைத்தற்கரிய ஒரு பொருள் தான் இல்லையா. ஏன்னா அதை வந்து எல்லாருமே ஸ்வீகரிக்கிறதும் கிடையாது, எல்லாருக்குமே அதுல வந்து விருப்பமும் இருக்கிறது கிடையாது. ஸோ யார் அதன் தரப்பில் ஈர்க்கப்படுகிறார்களோ அவர்கள் வந்து இந்த பகவானுடைய திருநாட்டை சேர்வதற்கும் பகவானுடைய திரு தொண்டு புரிவதற்கும் பிராப்தத்தை பெறுவார்கள். இந்த பிரபஞ்சத்துல மீண்டும் வந்து சங்கடப்பட வேண்டிய ஒரு நிலையிலிருந்து அவங்க முக்தியை பெறுகிறார்கள். அதுதான் அதனால மேட்ச்லெஸ் கிஃப்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அங்க யோகா வந்து ரொம்பவுமே ஃபேமஸ். நம்ம குரு மகாராஜ் கூட வந்து யோகா புக்ஸ் தான் வாங்க போனவரை. அப்படி போய் தான் வந்து பிரபுபாதரை வந்து மீட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது அவங்களுக்கு. ஓகே, அங்கே முன்னாடி படிச்ச 2-3 சாப்டர்ஸ் முன்னாடி கூட நம்ம படிச்சோம் இல்லையா, யோக பயிற்சிகள் சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த இதெல்லாமே உண்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, நான் இதோட இன்னைக்கு இதை நிறுத்துறேன். வில் கோ டு த கிருஷ்ணா புக் ரீடிங்க்கு போகலாம். ஏதாவது டவுட் இருக்கா? சோ நிறைய அந்த இடத்துல புரியுது மத்தாச்சி. எங்க இருந்து எழுதணும், எங்க குறிக்கணும்னு சொல்லுங்க மாதா, எழுதி வச்சு 2 இதுதான் முடிச்சிருக்கோம் இல்லையா. அந்த லைன் இருக்குல்ல, 2 லைன் முடிச்சிருக்கேன். ஆனா அந்த 2 லைனுக்கு அப்புறம் நம்ம படிச்சுக்கலாம். அது ஒரு வருஷத்துலதான் ஆரம்பிக்குது மத்தாஜி, நோட் பண்ணிட்டேன். ஓகே, தேங்க்யூ. வாஞ்ச கல்பதாருபேஷ கிருபா சிந்துபேவ ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ராமாச்சாரி ஹரிதாஸ்